பார்த்தீங்களா, அங்கே பாதி மட்டும் வெயில் வந்துருக்குது, மற்ற இடம்லாம் மப்பாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி கிளைமேட்லாம். லைட்டாக மழை சீசனில் வரப்போ வந்தீங்கன்னா இந்த இடம் பார்க்கவே உண்மையிலே செம்ம அழகாக இருக்கும். இந்த மாதிரி நேச்சரை மிஸ் பண்ணிடாதீங்க, மறக்காமல் இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். அப்படியே செம்மையாக இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா மலையெல்லாம் பாருங்கள், சுற்றி நம்மளை சுற்றி மலை தான், சுற்றி நம்மளை சுற்றி மலை தான்.